இது நம்மளுடைய சின்ன கார்டன். இது இந்த செடிங்க வந்து குரோட்டன் ஷோ செடியை பண்ணியிருக்கிறோம். இப்போ தான் துளிர்த்து அப்படி வந்துட்டுருக்குது. இந்த செடிங்கள்லாம் வந்து பாலக்கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாலக்கு பன்னீர் கூட பண்ணலாம். இது வந்து முள்ளங்கி, இப்போ தான் அது வந்துட்டுருக்குது. இது வந்து கத்திரி செடி. கத்திரி செடி பக்கத்தில் சின்ன சின்ன கோஸ் செடிங்கள்லாம் இருக்குது. முட்டைக்கோஸு. பிறகு இந்த பக்கத்தில் கூட கத்திரி செடி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து மாதுளை செடி. இது வந்து புதினா. சின்ன சின்ன அந்த காம்புங்களை நட்டு வச்சோம். இப்போது இந்த அளவுக்கு எல்லாம் வளர்ந்துட்டுருக்குது. இது கூட எல்லாமே கத்திரி செடி தான். இது வந்து வெண்டைக்காய் செடி. இது முருங்கை மரம். இதை வளர்ந்து வந்துட்டுருக்குது. இது மாஞ்செடி. இப்போ தான் உருவாக்கின்னு இருக்குது. கீழே இருக்கிறது எல்லாமே கத்திரி செடி, வெண்டைக்காய் செடி. இதெல்லாம் வந்து பச்சை மிளகா. இது மாதுளை. இந்த செடி வந்து மாதுளை செடி. எல்லாம் வரிசையை நட்டு வச்சுருக்குறோம். இப்போ தான் வந்துட்டுருக்குது. இது பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. அது கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு சிறுகீரை கூட, சிறுகீரைன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை கூட அதில் இருக்குது. பிறகு இந்த செடி வந்து நூக்கல் செடி. இது வந்து நூக்கல் செடி. இப்போ தான் சின்ன செடியாக உருவாக்கின்னு வளர்ந்து வந்துட்டு. இது வந்து பாகற்காய்ன்னு சொல்லுவாங்க. கொடி மேலே போயிட்டுருக்குது. இது வந்து வெண்டைக்காய் செடி. ரொம்ப அருமையாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. இது எல்லாமே கோஸ் செடின்னு சொல்லுவாங்களே, அதை நாங்கள் நட்டு வச்சுருக்குறோம். ஒரு அடி இடைவெளி விட்டு செய்துட்ருக்குறோம். அது ஓரத்தில் வந்து வெண்டைக்காய் செடிங்க இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் வெண்டைக்காய் செடி. இதுவும் பாகற்காய் செடி தான். பிறகு இது புடலங்காய் செடி. இது பிஞ்சு வந்துட்டுருக்குது. இதெல்லாம் புடலங்காய் கொடிகள் இப்போ தான் வளர்ந்து போய்கின்னு இருக்குது. பாருங்க, எல்லாமே புடலங்காய் செடி தான். அது கீழே இருக்கிறது வந்து முள்ளங்கி செடி.
இல்லை முள்ளங்கி எல்லாம் ஓரளவு வந்துட்டுருக்குது. எடுக்கக்கூடிய பக்கத்துக்கு வந்தாச்சு. அதாவது எடுக்கிற அந்த பருவத்துக்கு வந்தாச்சு. இது வந்து புடலங்காய். அதே போல் இங்கே ஒரு புடலங்காய் இருக்குது. அதில் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்போ தான் பிஞ்சுகள்லாம் இறங்கிக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே முள்ளங்கி செடி தான். முள்ளங்கி எல்லாம் வந்துட்டுருக்கு பாருங்கள். முள்ளங்கி இது வந்து திராட்சை செடி. கொடியெல்லாம் இப்போ தான் மேலே போயிட்டுருக்குது. திராட்சை செடி. கோஸ் செடியில் இது கொஞ்சம் இருக்கிறதுல கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியில் இருக்குது இந்த செடி ஒன்று. அதுபோல் இந்த செடிகள் எல்லாமே ஓரளவு நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது கூட கோஸ் செடி தான், நல்ல பெரிய அளவில் வளர்ந்து வந்துட்டு. அதுபோல் இந்த வெண்டைக்காய் செடி கூட ரொம்ப அழகாக வந்துட்டுருக்குதுங்க. பாருங்கள். இது எங்களுடைய வீட்டு தோட்டம். ரொம்ப சின்ன தோட்டம். இருக்கிற சின்ன இடத்துல இதெல்லாம் நாங்கள் செய்துட்ருக்குறோம். கடவுள் தயவுல அதெல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்குது. இது கொய்யா மரம். இது மாங்கன்று. அதான் அப்படியே துளிர்ப்பெல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள் இருந்தால் கூட நீ அழகாக விதைகளை போட்டு நல்ல காய்களை வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்காக மிக்க நன்றி. கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆமென்.